வித் ஆரஞ்ச், ஸ்டீம்டு ஆரஞ்ச். இதுக்கு ஆரஞ்ச், உப்பு 2 மட்டும் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு ஆரஞ்ச் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்க சொலையெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம். தோல் வேஸ்ட் பண்ண வேண்டாம், தோலையும் தனியாக எடுத்து வச்சுப்போம். அடுத்து இந்த ஆரஞ்சை நல்லா ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளே உப்பு இறங்கும். அடுத்து உப்பை மேலே தூவி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஆரஞ்சோட தோலை மட்டும் ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை விட சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்து அந்த சொலையும் உப்பையும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த ஆரஞ்சையும் வந்து போட்டுக்கலாம். போட்டு இந்த தண்ணிக்குள்ளே வச்சுக்கலாம். இது ஆக்சுவலி நல்லா அவியணும், ஸ்டீம் ஆகணும். ஸோ இந்த மாதிரி வச்சா உங்களுக்கு நல்லா ஸ்டீம் ஆகும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நடுவில் ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் பார்க்குறப்போ இந்த மாதிரி இருந்தது. திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து 20 மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்குறேன். 20 மினிட்ஸ் கழித்து பார்க்குறப்போ அந்த ஆரஞ்சில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டுருந்தது. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியில் நம்ம ஆவி பிடிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா அவியறப்போ ஆரஞ்சில் இருந்து ஸ்டீம் ஆகி வந்த தண்ணி. ஸோ இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதையும் வடித்து குடிச்சிக்கலாம். ஆரஞ்சு பழத்தை உப்போடு சேர்த்து அடித்து சாப்பிட்றதும் ஆரஞ்சோட தோலில் ஆவி பிடிக்கிறதும் இருமலுக்கு ஒரு நல்ல ஹோம் ரெமெடி. தேங்க்யூ.